ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் தாளிக்கிற பொருள்லாம் அதில் போட்டுட்டு அது பொரிஞ்சோடனே வெங்காயம், பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இன்றைக்கி நான் மஷ்ரூமும், காலிஃப்ளவர், கேரட்டு, பீன்ஸு எடுத்து வச்சுருந்தேன் காய்கறி போடுறதுக்கு. மஷ்ரூமோட காய்கறி போட்டு செய்கிறப்பையும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பிடிக்காததுனால உருளைக்கிழங்கு போடல. பச்சை பட்டாணி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன் காலிஃப்ளவர் கொஞ்சமாக. பெரிய காலிஃப்ளவராக இருந்ததுனால மீதியை காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரி போட்டுக்கிட்டேன். பக்கோடான்னா நம்ம அரிசி மாவு, கடலை மாவு மிக்ஸ் பண்ணி போடுறது. சில்லி மாதிரி போடணும் அப்படின்னா தான் நம்ம சோள மாவு, மைதா மாவு போட்டுக்குவோம். எல்லா காயும் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1க்கு 2 தண்ணி. நான் சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருந்தேன். சாப்பாட்டு அரிசியை 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். புழுங்கல் அரிசி தான் இது. 1க்கு 2 தண்ணி வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் மோஸ்ட்லி நெய்யெல்லாம் ரொம்ப சேர்க்குறது இல்லை. அதனால் எண்ணெயோடு சரி, நெய் வேணாலும் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசியை வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதித்தோன்னே அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கொதி வந்தோன்னே மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சாப்பாட்டு அரிசி 3 விசிலில் வெந்துடுது. அவங்கவுங்க வீட்டில் எத்தனை விசிலில் வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. வெந்து வந்தோன்னே இப்படி தான் இருந்தது. இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு நான் அவிச்ச முட்டை, பாயில்டு எக்கு, காலிஃப்ளவர் பக்கோடா, ஊறுகாய். தேங்க்யூ.